டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் 36 கத்தி சத்திமான் ரொட்டாவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் வீச்சஸ் ட்ரெய்லர் இந்த இரண்டு தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டர் மற்றும் அதனுடைய விலை எல்லாமே தனித்தனியாக வந்து பார்த்துடலாங்க. முதல்ல ரொட்டாவேட்டருடைய விவரங்கள் பற்றி பார்ப்போம். ரொட்டாவேட்டர் வந்து 36 கத்தி ரொட்டாவேட்டருங்க. சத்திமானுடைய ரெகுலர் சீரிஸ் ரொட்டாவேட்டர், கீர் டைப் ரொட்டாவேட்டர் தாங்க. இதனோட மாடல் வந்து 2015 மாடலுங்க. விலை வந்து என்ன விலை இந்த ரொட்டாவேட்டருக்கு வந்து கேட்குறாங்கன்னா 70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ட்ரெய்லருடைய விவரங்கள் பற்றி பார்ப்பாங்க. ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா வீச்சஸ் ட்ரெய்லர் தாங்க, ப்ரெஸ்ஸிங் டோர் ட்ரெய்லர் தான். சேஸ் பார்த்தீங்கன்னா 8 இன்ச் சேஸ் வந்து போட்டிருக்காங்க. அப்செட் பார்த்தீங்கன்னா லைலாண்ட் அப்செட், நல்லா ஹெவியான ட்ரெய்லர் தாங்க. வீச்சஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான ட்ரெய்லர் தான். டயரும் பார்த்தீங்கன்னாலே தெளிவான கண்டிஷனில் உள்ள ட்ரெய்லர் தாங்க. ஒரு யூனிட் கொள்ளளவு பிடிக்கக்கூடிய பெட்டி. இதனுடைய விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 1,20,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,20,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ரெண்டுமே இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டை பக்கத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. சத்திமான் ரொட்டாவேட்டர் 36 கத்தி ரொட்டாவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் வீச்சஸில் நல்லா ஹெவியான ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு வந்து நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.